வாங்க வாங்க, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவவாக்கியம். சிவவாக்கியம் எப்படின்னா, பெரிய கடல். கடல்னா சாதாரண கடல் இல்லை, ரொம்ப ஆழமான கடல். ஒரு துணி கடைக்குள்ளே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல ஒரு துணியை பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்குது, இதையே எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்னு தோணும். கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே போவோம். இன்னொரு துணி இருக்கும். என்னது இந்த துணி அதை விட அழகாக இருக்கே அப்படின்னு தோணும். இன்னும் உள்ளே போக போக ஒரு துணியும் வித்தியாசமாக அழகழகாக மாறிக்கிட்டே போகும். எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுன்னு தெரியாது. சிவவாக்கியம் அதே மாதிரி தாங்க. முதல் பாட்டை படிச்சிங்கன்னு வைங்களேன், இதுதான் இருக்கிறதுலே அழகான பாட்டுன்னு தோணும். ரெண்டாவது பாட்டு படிக்கும்போது, அடடா அதை விட இது ரொம்ப கருத்து ஆழமிக்கதாக இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கேன்னு தோணும். 3, 4, 5, 6ன்னு போக போக ஒன்றுக்கு ஒன்று அழகாயிட்டே போகும். எந்த பாட்டையும் நீங்கள் விடவும் முடியாது, படிக்கிறத நிறுத்தவும் முடியாது. எல்லா பாட்டுமே அழகுதான். இன்னைக்கு இந்த பாட்டை நான் ஏன் எடுத்தேன்னு யோசிக்கிறீங்களா? முதல் தடவை சில பல வருடங்களுக்கு முன்னாடி படிக்க ஆரம்பிக்கும் போது முதல்ல என்னை பயங்கரமாக கவர்ந்த பாட்டு இதுதான். ரொம்ப வாழ்க்கையோட தத்துவத்தை சில பேர் கட்டுரையாக எழுதுவாங்க, கதையாக எழுதுவாங்க. 4 வரியில் சிவவாக்கியர் எப்படி சொல்லிட்டார் பாருங்க. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். அதாவது மண்பானைகள் இருக்கு இல்லைங்களா, மண்பானைகள் கீழே விழுந்து உடஞ்சி போச்சுன்னா எடுத்து சேகரித்து வச்சுப்பாங்களாம். ஏன்னா மறுபடியும் அதை பதப்படுத்தி அது மறுபடியும் ஒரு பானையாக செய்திட முடியும். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். வெண்கல பானைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கீழே விழுந்து நெளிஞ்சு போச்சுன்னா அது ரொம்ப உறுதியாக இருக்கும், உடையாது, நெளிந்து போக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து பத்திரமாக அடுக்கி வைப்பாங்களாம். ஏன்னா வெண்கல பானைகள் உங்களுக்கு தலைமுறையாக உபயோகப்படும் இல்லையா, அதனால் எடுத்து பத்திரமா வச்சுப்பாங்களாம். அடுத்த வரியை கவனிங்க. நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். சரி, நன்கலம்னா என்னன்னு யோசிச்சிங்களா? நம்ம களம் தாங்க, நம்மளோட உடம்பு. நம்ம களம் கவிழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அதாவது இந்த உடலில் இருந்து உயிர் பிரிந்து விட்டால் நாரும் என்று போடுவார். அதாவது மண்கலத்தை பத்திரமா எடுத்து வைக்கிறவங்க, வெண்கலத்தை பத்திரமா எடுத்து வைக்கிறவங்க, நம்முடைய களம் கவிழ்ந்து போனால், இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து போனால் நாரும் என்று புதைத்து விடுவார்கள் அல்லது எரித்து விடுவார்கள். அப்போ மண்கலத்துக்கும் வெண்கலத்துக்கும் இருக்கக்கூடிய மரியாதை கூட நம்முடைய களத்திற்கு கிடையாது. இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் இந்த உடலால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்ப இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்க? இந்த வாழ்க்கையோட உண்மை என்ன? இப்படி எந்த உபயோகத்துக்கும் இல்லாமல் போகக்கூடிய இந்த உடம்பில் எழுந்தருளி நமக்காக நம்மோடு கலந்து நமக்கு அருள் செய்யும் இறைவனின் கருணையை என்னவென்று சொல்வது? என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. இந்த உடலில் இறைவன் கலந்து இந்த ஒன்றுக்கும் பயன் இல்லாத இந்த உடலை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாற்றுகின்றான். அவனுடைய கருணைக்கு எந்த அளவுகோலும் இல்லை. எப்படி சிவனுடைய அடியையும் முடியையும் காண முடியாதோ அதை போலவே அவனுடைய அருளுக்கும் அளவில்லை, அதை அளக்கவும் முடியாது. நன்றி, வணக்கம்.